அது எப்படி இந்த சின்ன குழந்தைங்க அதை வந்து செலக்ட் பண்ணோம்? அந்த ஸ்டேஜ்லேயும் அவங்க எனக்கு இதுதான் வேணும்னு அவங்கனால கன்ஃபார்ம்டாக சொல்கிறதுங்கிறது இட் இஸ் அ பிட் டிஃபிகல்ட் அட் தட் பாயிண்ட் ஆஃப் ஸ்டேஜ். இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து எல்லாமே கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வேறு ஏதாவது கைட் பண்ணலாம். ஐ வாஸ் ஹெல்பென்ட், நான் ஆனால் டாக்டர் தான் அவன். எந்த பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் அவரும் கம்பல் பண்ணக்கூடாது. நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பண்ணல. வெளியே போய் வேலை வாங்குறதுங்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஓகே, அவங்க சொல்கிறது கரெக்ட் தான். இட் இஸ் கார்லேட்டிங் வித் டெவலப்மெண்ட். சனிக்கிழமை இரவு 8:30 மணிக்கும் அதன் மறு ஒளிபரப்பு ஞாயிறு நள்ளிரவு 12 மணிக்கும் மாலை 5:30 மணிக்கும் மற்றும் புதன்கிழமை மாலை 5 மணிக்கும் காண காத்திருங்கள்.